Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna. Hare Krishna. Parthasarathi Prabhu, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அதுக்கு பிறகு பேசுவேன். Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna Mataji, Hare Krishna Prabhu and Hare Krishna Mataji, Hare Krishna, Hare Krishna Mataji, Hare Krishna Mataji, Hare Krishna, எல்லாருக்கும் Hare Krishna. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam He Krishna Karuna Sindhu Dinabandho Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanashute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripasindubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasati Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. So நாம இன்னைக்கு நரோத்தம தாஸ் தாகூர் பத்தி பார்க்க போறோம். So Narottama ISKCON Desiratory Biography. Source is not available. Okay. Okay. நாம இப்போ share the screen. அது ஓபன் ஆகுற வரைக்கும் நம்ம இந்த பிபிடி பார்க்கலாம். அதுக்குள்ள நரோத்தம தாஸ் தாகூர் அவருடைய தோற்றத்தை பற்றி அவருடைய பிறப்பை பற்றி நாம இந்த இடத்துல படிக்க போறோம். ஸோ இவர் வந்து ஒரு நல்ல செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர் இவர் ஆக்சுவலி. ஸோ ப்ளீஸ் கிவ் மீ யுவர் மர்சி திஸ் டைம் வைஷ்ணவ கோசாய் அதாவது பியோர் டிவோட்டி ஆஃப் காட் பிரேயர். அவர் என்ன நம்ம இந்த பாடல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நரோத்தம தாஸ் தாகூர் ஏற்றின பாடல்கள் தான். நம்ம இன்னைக்கு பிரேம மாதாஜி பாடின பாட்டு கூட அவர் எழுதினதுதான். நரோத்தம தாஸ் தாகூர் எழுதினதுதான் அந்த பாடல். இதுதான் அவருடையது. இதுலயே பார்க்கலாம், நல்லா இருக்கு. இது ஸ்டோரி மாதிரி அப்படியே நன்னா போவோம். இது பயோகிராஃபில பார்க்கும்போது appearing as a son of king Sri Narottama Das Tagore, அதாவது ஸ்ரீ தாகூர் மகாஷயா showed all the bodily symptoms of Mahapurusha, an exalted divine person. He had long arms, deep navel, golden complexion, beautiful eyes shaped like lotus petals. In school, he was a Shrutidhara, able to memorize. Shrutidhara அப்படின்னாக்க ஸ்ருதி என்றால் வந்து மந்திரங்கள் இல்லையா? ஸோ அது ஸ்ருதிதாரா, அதாவது மெமரைஸ் வாட் எவர் ஹி ஹியர்ஸ். அவர் எதை கேட்டாலும் உடனே வந்து அவர் வந்து அதை நினைவில் கொள்ளக்கூடிய வல்லமை புரிந்தவராக இருந்தார். ஆல்தோ he quickly mastered Sanskrit and Vedas, he anchored to serve Krishna. ஸோ அதாவது சமஸ்கிருதம் மற்றும் வேதங்களை வந்து நன்கு அதாவது பயிற்சி பெற்றதால குறுகிய காலத்திலே இல்லையா ஷார்ட்டாவே வந்து அவர் பண்ணதுனால ஆங்கரிங் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து ஏக்கம் உண்டு. பகவானுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்ற ஏக்கம் வந்து அவருக்கு இருந்தது. he was a lifelong பிரம்மச்சாரி, அதாவது அவர் வந்து பிரம்மச்சரி, கடைசி வரைக்கும் பிரம்மச்சரியாகவே இருந்தவர். appearing as a son of king இல்லையா நரோத்தம தாஸ் தாகூர்
showed all bodily symptoms. மகாபுருஷருக்கான அனைத்து அறிகுறிகளும் அவருடைய உடலில் வந்து தென்பட்டதாக இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அவர் வந்து லாங் ஹார்ம்ஸ், ஈவன் சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபுக்கெல்லாம் கூட இதே மாதிரிதான் நம்ம வாசிக்கும் பொழுது இதை நீங்க கேட்டிருப்பீங்க கண்டிப்பா. சோ நீண்ட கைகள், அப்படி அந்த கைகள் வந்து நீளம் வந்து இந்த முட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வரும். அந்த அந்த குவாலிட்டி இருந்தாலே அவங்களுக்கு தெய்வீக அம்சம் உண்டு, நீண்ட கைகள். ஸோ இந்த முட்டிக்கு கீழே வரணும். நம்ம வந்து நின்றுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிற்கும் பொழுது அந்த கை வந்து இருந்தாக்கா அது தெய்வாம்சத்தோட பிறந்தவர்கள் என்று பொருள். இதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவுக்கும் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நித்யானந்த பிரபுவுக்கும் கூட அதே தான். எக்ஸால்டட் டிவோட்டிஸ்க்கு வந்து இந்த மாதிரியான இது நிலை இருக்கும். டீப் நேவல், அதாவது இந்த நாபி. மேலும் வந்து பொன்னிறமானவர், பியூட்டிஃபுல் ஹைஸ், அதாவது தாமரை இதழ்களை போன்ற கண்களை படைத்தவர். ஸோ என் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஸ்ருதி தாரா அப்படிங்கிறது வந்து இவாச ஸ்ருதி தாரா. ஸோ ஈஸியா, அதாவது வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, அந்த காலத்துல வேத பாடசாலை தான் இல்லையா, அங்கேதான் வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கக்கூடிய இப்ப இந்த ஸ்கூலிங் அட்மாஸ்பியர் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நன்மை வழங்கக்கூடியதாக கிடையாது. வெறுமனே ஏட்டுக்கல்வி உண்டு தான் அது கொடுக்கின்றது, வேற எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல குணாதிசயத்தை வளர்த்து கொள்வதற்கு வந்து ஒரு இடமாகவே கிடையாது இப்ப இருக்கக்கூடிய கல்வி ஆலைகள் எல்லாமே. ஏன்னா அந்த இடத்துல வந்து எவ்வாறு நம்முடைய சுபாவம் இருக்கணும் இல்லையா, ஒருத்தர் வந்து தன்னுடைய பண்புகளை வந்து நல்ல பண்புகளாக எவ்வாறு அவர்கள் வளர்த்து கொள்ளணும்ன்றது எல்லாமே ஒரு குருவிடம் வந்து சிஷ்யன் போன உடனே அவங்களுக்கு வந்து உட்கார வச்சு கிளாஸ் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. they will make accustomed இல்லையா. அந்த குரு பாடசாலையில வந்து அவன் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவனை பக்குவப்படுத்துவதுதான் அவருடைய முதன்மை கடமையா இருக்கும் இல்லையா. ராஜா வீட்டு பிள்ளையா இருந்தாலும் குருகுலத்துக்கு போனா எல்லாம் சமம் தான். அங்கே குருகுலத்துல வந்து அங்க வந்து ஸ்பெஷல் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. குருகுலத்துல அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம கத்துக்கிறதே இல்லையா. சோ குருவானவர் வந்து மேன்மையான குணங்களை வந்து வளர்த்து கொள்வது எப்படி என்பதை முதல்ல அவர் போதிக்கின்றார். அதுக்கப்புறம்தான் வந்து ஏட்டுக்கல்விக்கு வர முடியும். இவர் வந்து அதாவது அங்கே சொல்லி கொடுத்த அந்த ஸ்லோகங்களை எல்லாமே நல்லா மைண்ட்ல வச்சுக்கிறார். அவர் வந்து ஸ்ருதி தாரா குயிக்லி மாஸ்டர், அதாவது சமஸ்கிருதம் மற்றும் வேதங்களை எல்லாமே நன்கு பாண்டியத்தம் பெற்று விட்டார் அவர் வந்து, அதாவது ஃபாஸ்டாவே குயிக்காவே. அண்ட் ஹி ஹேங்கர் டு சர்வ் கிருஷ்ணா, அவருக்கு வந்து ஏக்கம் இருந்தது பகவானுக்கு திருத்தொண்டு புரிய வேண்டும் என்று. ஹி வாஸ் அ லைஃப் லாங் பிரம்மச்சாரி இல்லையா, கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியாவே இருந்தார். ஸோ நேத்து கூட உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும் பொழுது அதாவது நமக்கு ஒரு ஸ்லைட்ல வந்தது, இப்ப இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லைஃப்ல பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியம் என்று கடைபிடிப்பது மிக மிக குறைவானது இல்லையா. ஸோ காலேஜ் லைஃப் போனாலே பிள்ளைகள் வந்து இன்டாக்சிகேஷன் கத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கே வந்து தன்னுடைய லைஃப் பார்ட்னர் யார் என்பதை வந்து தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். சில காலகட்டங்கள் எல்லாமே இப்படிதான் இருக்கு. அதாவது கடைசி வரைக்கும் அவங்க வாழ்வாங்களான்றது கூட ஒன்றாக என்பது அதுவும் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ இந்த செலிபிசியை வந்து இந்த காலகட்டங்கள் ஈவன் நாட் இன் காலேஜ், ஸ்கூல் லெவல் வெரி ஹைஃபை ஸ்கூல்ஸ் அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பெங்களூர்லயே கூட சில ஹைஃபை ஸ்கூல்ஸ், நான் பேர் சொல்றதுக்கு விரும்பவும் கிடையாது, 8வது 7வது படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்ட வந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பணம் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ வந்து மிதந்துட்டு இருக்கும். ஸோ அப்படி நம்ம எல்லாமே ஒரு 1000 ரூபாய் நோட்டு, அது 500 ரூபாய் நோட்டெல்லாம் நம்ம காலகட்டத்துல வந்து பார்க்கறது ரொம்பவுமே, அதாவது நம்ம ஒரு குடும்பத்திற்கு வந்த பிறகுதான் நம்ம பார்த்திருப்போம், திருமணமான பிறகுதான் நம்ம அந்த மாதிரி, இல்லைன்னா காலேஜ் முடிச்சு ஏதாவது ஃபீஸ் கட்டுறதுக்காக தான் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னா பைசாவுக்கு வேல்யூ கிடையாது. they don't know the values. பேசிக்கலி வாழ்க்கை, இந்த மனித வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்ன, the values of human life, அதை பத்தி அவங்களுக்கு தெரியறதே கிடையாது. ஏன்னா போத் பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாப் ப்ரொஃபைல்ல இருப்பாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து என்ன டயத்துக்கு வந்து, ஏன்னா அவங்களோட இன்டராக்ஷன் ரொம்ப கம்மியான டைமா இருக்கும். அதனால இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால பிரம்மச்சரியம் என்பது இந்த காலகட்டங்கள்ல வந்து 25 வயது வரைக்குமே பிரம்மச்சரியத்தை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்றால் அது ரொம்ப கிரேட்ன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்காங்க, ஆனா பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால்தான் இந்த பக்தி முக்கியத்துவம், இந்த ஸ்பிரிச்சுவல் ஜர்னி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு இல்லையா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம செய்யக்கூடிய செயல்கள் தான் நம்ம பிற்காலத்துல நாம வந்து அனுபவிக்க போகின்றோம் என்றதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி வளர்க்கணும்
இல்லையா? நாம் எதை விதைக்கின்றோமோ அதுதான் நாம வந்து அறுவடை செய்வோம் என்பதையும் நாம வளர்க்கணும். அப்ப நல்லதை வந்து விதைக்கணும், நல்ல விதைகளை வந்து ஆரோக்கியமான விதைகளை விதைக்கணும் அப்படிங்கறது எல்லாத்தையும் நாம அவங்களுக்கு பழக்கணும். தட் இஸ் த மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் த பேரண்ட்ஸ். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல நமக்கு வந்து வருமானம் இல்லாமல் பேலன்ஸ் பண்ண முடியாததுக்காக நம்ம வந்து வேலைக்கு செல்கிறார்கள். ஆனால் அங்கே செல்லும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இது எல்லாமே நாம கோட்டை விட்டுரும். அதே மாதிரி சிங்கிள் நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு. அப்பெல்லாம் அந்த காலத்துல வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தது. அதனால யாராவது ஒருத்தருடைய கண்காணிப்பு இருந்துட்டே இருக்கும் பிள்ளைகளுக்கு. மேலும் அங்கே அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேரிங் பண்றதுக்கும் வந்து அண்ணன் தம்பி பிள்ளைகள் இருக்கும்பொழுது ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ தேர் வில் பி சம்படி டு டேக் கேர். இப்ப எல்லாமே ஒரு பிள்ளை, மேக்சிமம் ஒரு பிள்ளை, இல்லைன்னா எங்கேயோ ஒண்ணுதான் 2 பிள்ளை, அப்படிப்பட்ட நிலை. இந்த ஒத்த பிள்ளையா இருக்கிறது வந்து யார்கிட்டயுமே கோஆர்டினேஷன் பண்ணாத ஒரு நிலையில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு யார்கிட்ட இன்டராக்ட் பண்ணணும், யார்கிட்ட என்ன கேட்கணும், இதெல்லாம் தெரியறது இல்ல. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்கு பணம், பணம் முக்கியம்தான். ஆனா பணமே நமக்கு வந்து வாழ்க்கை கிடையாது. பிள்ளைகளுக்கு நல்லதெல்லாம் நாம வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் அந்த தாய் தந்தையினுடைய கடமையாகும். தாய்க்கு மாத்திரம் கடமை கிடையாது, தந்தைக்கும் சேர்த்துதான் அந்த கடமை, இல்லையா? ஆனா பெரும்பாலான குடும்பங்கள்ல இன்றைக்கு இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சோ ஒருத்தருக்கு வந்து தன் வாழ்க்கை, த ஹியூமன் லைஃப் அதாவது முக்கியத்துவம் என்ன, நாம யார், இல்லையா? சோ எந்த காலேஜ், எந்த ஒரு யூனிவர்சிட்டியிலாவது நம்ம ஆத்மாவை பற்றியான அது உண்மைகளையோ இல்ல சாங்கிய பிலாசபி எடுத்துரைக்கின்றதா? எந்த கல்வி சாலையிலுமே கிடையாது. அதை உணர்ந்தால் நிறைய பேர் வந்து தவறு இழைக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் நாம தான் அனுபவிக்கணும்ன்ற அந்த உண்மை அவர்களுக்கு தெரிய வந்தாலே அவங்க வந்து கண்டிப்பா தவறு இழைக்கிறதுக்கு போக மாட்டாங்க. they will try to avoid. ஆனா அப்படிப்பட்ட உண்மை அறியாமல் தான் மெஜாரிட்டி ஆனவர்கள் வந்து இந்த பிரபஞ்சமே வந்து நித்தியம், எல்லாம் என்னுடையது, இல்லையா? இன்னொருத்தருக்கு இருக்கக்கூடாது, நமக்கு மட்டும் இருக்க வேண்டும், பொறாமை, பேராசை, இந்த மாதிரியான அதாவது தீய குணங்களால் ஆட்கொள்ளப்பட்டு அவங்களும் வந்து நிம்மதி கிடையாது, அவங்களை சுற்றி இருக்கிறவங்களும் வந்து நிம்மதியாக வாழவே முடியாது. சோ அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல தான் இருக்கும். ஆனா அந்த காலகட்டத்துல நரோத்தம தாஸ் தாகூர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அவருக்கு அந்த சிறு பிராயத்திலே பகவானுக்கு சேவை புரிய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது அவருக்கு. பை த மர்சி ஆஃப் த ஹோலி நேம் கௌரநிதாய், Narottama became detached, left his opulent family and ran to Vrindavana. ஆப்புலண்ட் ஃபேமிலி, இல்லையா? அதாவது அரச வாழ்க்கையை, அந்த போகத்தையே விட்டுட்டு யாருடைய கருணையால, அதாவது சைத்தன்ய மகாபிரபு மற்றும் நித்யானந்த பிரபு அவருடைய கருணையால வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து அவர் வந்து தூரமாக, அதாவது லௌகீக விஷயத்திலிருந்து அவர் தூரமாக விலகி, இல்லையா? மேலும் வந்து விருந்தாவனத்தை சென்று அடைந்தார். He ran to Vrindavan. He took Diksha from Sri Lokanath Swami and Siksha in Gaudiya philosophy from Sri Jiva Goswami. அங்க போன பிறகு முதல்ல வந்து ஜீவ கோஸ்வாமி கிட்ட தான் போனார். அவர்கிட்ட தான் வந்து சிக்ஷா, அதாவது தீட்சை எடுக்கணும்னு கேட்டார். ஜீவ கோஸ்வாமி யாருக்குமே தீட்சை கொடுக்கவில்லை, அவர் வெறும் சிக்ஷா குரு தான். அதனால நான் கொடுக்க முடியாது, நீங்க வேணா லோகநாத் கோஸ்வாமி கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லோகநாத் கோஸ்வாமிக்கு வந்து அவருடைய அதாவது மலத்தையும் வந்து இவர் வந்து எடுத்த அந்த அந்த சகிப்புத்தன்மை இருந்ததான். அவர் வந்து சாமானியமா அவரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவார் ஆக்சுவலி. ஆனா அவருக்கு சேவை, அது வந்து அந்த ஹியூமிலியேஷன் கூட இதுல இருந்து நம்ம தெரிஞ்சோம். நரோத்தம தாஸ் தாகூரை பத்தி நம்ம அதுதான் பார்க்கணும். He took Diksha from Sri Lokanath Swami. அண்ட் நம்ம சைத்தன்ய மகாபிரபு பாடல் கூட வருது இல்லையா? ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு தோயா கோர மோரே, இல்லையா? தோமா பினா கேத்வயாலு ஜெகத் சம்சார். அதுல எத்தனை ஆச்சாரியர்கள் பத்தி பாடியிருக்கார், இல்லையா? அற்புதமான பாடல். அந்த பாடலும் நமக்கு ரொம்பவுமே இனிமையானது, கேட்க கேட்க இன்னும் கேட்கணும்னு தோணும். அந்த பாடலும் வந்து நரோத்தம தாஸ் தாகூர் தான் பாடியது ஆக்சுவலி. when he arrived in நவதீப் அந்த தலைப்பு என்ன மாதாஜி அதுக்கு? அது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு. அது வந்து குரு அஷ்டகம், வந்து குரு அஷ்டம் கிடையாது. இருங்க மாதாஜி, நான் செக் பண்றேன் ஒரு நிமிஷம். கிருஷ்ண சைத்தன்யா காலையில நம்ம இதுல பாடுவாங்க. ஜெயமகாலட்சுமி மாதாஜி பாடுறாங்களா? அதுவா? அவங்களும் பாடுவாங்க. Want only lyrics.
Sri Krishna Chaitanya Prabhu Nityananda. இது கேகே சாங்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு தோயா கோர மோரே தோமா பினா கேத்வயாலு Sri Krishna Chaitanya Prabhu Daya Kare More Toma Vina Chaitanya Mahaprabhu. Dayalu Jagat Samsara. Because who can be more merciful than your lordship, these three worlds, இல்லையா? இந்த உலகத்திலுமே வந்து தோமா பினா கேத்வயாலு ஜகத் ஜகம் ஜகத் சம்சாரே இல்லையா? நாம் எல்லாரும் இந்த சம்சார சாகரத்துல தான் நீந்தி கொண்டிருக்கின்றோம் இல்லையா? எஸ். ஸ்ரீ கௌரபாத பத்மே பிரார்த்தனா சாவரணா இந்த இதுல வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் பாடல்கள்ல இருங்க பாடிலாம். அனுப்புங்க மாதாஜி. மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் அனுப்புங்க. பதித பாவன ஹேது தவ அவதாரா மோசாம பாதித பிரபு நபை பஹாரா ஆஹா பிரபு நித்யானந்த பிரேமானந்த சுகி कृपाबलो कनाकरो आमी बोरदूकी दोया करु सीतापति அத்வைத கோசா. இங்க வந்து அத்வைதாச்சாரியாக்கு ப்ரே பண்றார். அவங்களுடைய வைஃப் வந்து இரண்டு மனைவிமார்கள், அதுல ஒருத்தங்க பேரு சீதா. அதான் தோயா கரு சீதாபதி அத்வைத கோசாய் தவ கிருபா பலே பாய் சைதன்ய நீதாய் கௌர ஆஹா ஸ்வரூப் சனாத். இது வந்து பண்டித கதாதாரா ஸ்ரீவாச ஹரிதாச தோய ரூப ரகுநாத. எஸ் பாடு. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தா தயோ கரோ மோரோ तुमा बिना के दोयालु जगत संसारे श्री कृष्ण चैतन्य प्रभो दोया करो मोरे पतित पावन के दूतव अवतारा पतित पावन के दूतव अवतारा सोमा पतित प्रभो ना पै पे आरा सोमा पतित प्रभो ना पै पे आरा आहा प्रभो नित्यानंद आहा प्रभो नित्यानंद प्रेमानंद सुखी आहा प्रभो नित्यानंद प्रेमानंद सुखी कृपालोकन करो अभियोर दुलही कृपालोकन करो अभियो सुखी धोया करो सीतापदी अद्वैत को सैतव कृपा भले पै चैतन्य नित्य दोया करो सीतापति अद्वैत को सैतव कृपा भले पै चैतन्य नित्य श्री कृष्ण चैतन्य प्रभो दोया करो मोरो हा हा स्वरूप सनादना हा स्वरूप सनादना रूपा रघुनाथा पट्ट जीवा श्री जीव हा प्रभो लोकनाथा पट्ट चुका शिवा हा प्रभु लोकनाथा दोया करो श्री आचार्य प्रभो दोया करो श्री आचार्य प्रभो श्रीनिवास रामचंद्र संगा श्रीनिवास रामचंद्र संगा मागे नरोत्तम दासा दोया करो श्री आचार्य प्रभो श्रीनिवास
Ramachandra Sangha Mage Narottama Dasa Sri Krishna Chaitanya Prabhu Doya Karo More Dumapina Ke Koyalu Jagat Samsare Dumapina Ke Dayalu Jagat Samsare. Hare Krishna Mataji. Hare Krishna. Gaura prema maya thanu pandita gadadhara Srinivasa Haridasa Doyara Sagara Aha Swarup Sanatana Rupa Raghunatha Patajuga Shijivaha Prabhu Lokanatha. இங்க லோகநாதா கூட அந்த இடத்துல வருது. சோ அவருடைய குரு, அதாவது தீக்ஷா குரு ஜீவா வந்து பட்டஜுகா. எஸ், ஸ்ரீ ஜீவா, அதாவது ஜீவ கோஸ்வாமியும் ஸ்ரீ ஜீவா என்று சொல்றது. ஆக்சுவலி துவயா குருஷி ஆச்சாரியா, அதாவது சீனிவாச ஆச்சாரியா. பிரபோ ஸ்ரீனிவாசா ராமச்சந்திரா சங்கமாகே Narottama Dasa. That means he is desiring for Ramachandra, அதாவது தாசா, அவருடைய, அதாவது ராமச்சந்திர சக்கரவர்த்தி அவருடைய, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா, டிசைர்ஸ் த கம்பெனி, அசோசியேஷனுக்காக வந்து அவர் வந்து ஏங்குகின்றார், ஆசை கொள்கின்றார். சாரி, ஐ வாண்ட் டு சேஞ்ச் த இது. ஓகே, இந்த பாடலையும் வந்து நரோத்தம தாச தாக்கூர் வந்து எழுதுறது தான், அவருடைய பாடல் தான் இது ஆக்சுவலி. ஓகே, ஸோ நவதீப்க்கு வரார். ஆக்சுவலி when he arrived in Navadip Dama, all the devotees asked him about the health and activities of Goswamis in the Vrindavana. அதாவது அங்கிருந்த பக்தர்கள் எல்லாமே, அதாவது 6 கோஸ்வாமிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அதாவது அந்த அந்த வாழ்ந்த காலகட்டங்கள் தான், அவங்களுடைய உடல் மற்றும் செயல்கள், அவங்களுடைய உடம்புலாம் எப்படி இருக்கு, ஹெல்த் ரிலேட்டட் ஆரோக்கியம் மற்றும் அவருடைய செயல்பாடுகளை பற்றி எல்லாம் விசாரிக்கிறார்கள். They were eager to hear the news from Vrindavana. Vrindavanaத்தை பற்றி கேட்கணுன்றதுக்கு அவங்களுக்கு ரொம்பவுமே விருப்பம். After visiting all of the Gauranga's pastime places in Gaura Mandala, Narottama Dasa did the same in Sri Kshetra Dhama, the Jagannath Puri. And then he went to see the devotees and Sri Chaitanya as pastime spots in Shantipura, Sri Kanda, Kantak Nagar, ஏக சக்ரா அண்ட் கேத்தூரி கிராம். ஸோ இந்த இடங்கள் எல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு இருந்திருக்கார் அப்படிங்கிறது. அதாவது அவருடைய பிரயாணம் இல்லையா, யாத்திரையின் போது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடங்கள், சாந்திப்பூர் நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சாந்திப்பூர்ல வந்து அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் நிறைய உண்டு அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல நிறைய, அதாவது இவர் யாரு, அத்வைதாச்சாரியா, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீனிவாஸ் பண்டித், அவங்க எல்லாரும் கூட அங்க இருந்திருக்காங்க. ஸோ அந்த இடமே ரொம்ப ஃபேமஸான இடம். இது பெங்கால்ல தான் இருக்கக்கூடியது சாந்திப்பூர். ஸோ when he arrived, அதாவது ஆஃப்டர் விசிட்டிங், அதாவது பகவான் சைத்தன்யர் வந்து அவருடைய லீலைகள் புரிந்த இடங்களை எல்லாமே கௌரமண்டலம் முழுவதுமே அவர் சுற்றி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து சேம் இன் ஸ்ரீக்ஷேத்திர தாமா. ஸ்ரீக்ஷேத்திரம் என்பது இந்த நீலாச்சல், அதாவது ஜெகநாத் புரி, அங்கேயும் அதே செயலை புரிந்து, அங்கே சைத்தன்ய மகாபிரபுவும் அதிகமான ஆண்டுகள் அங்கதான் இருந்தார் இல்லையா. அவருடைய பாஸ்ட் டைம்ஸ், அதாவது அவருடைய லீலைகள் நடந்த இடங்களை எல்லாமே சென்று அவர் வந்து சேவித்து கொண்டு இல்லையா. ஸோ ஹானர், அதாவது பாத்தீங்கன்னா he came back and then he went to see the devotees. அதுக்கப்புறம் தான் வந்து, அதாவது பக்தர்களை காண்பதற்கு செல்கின்றார். அண்ட் ஸ்ரீ சைத்தன்யா பாஸ்ட் டைம் ஸ்பாட்ஸ் எல்லாமே, இந்த இடங்கள் எல்லாமே, அவருடைய லீலைகளை புரிந்த இடங்கள் எல்லாத்தையுமே சென்று பார்க்கின்றார். கேத்தூரியில வந்து அவர் என்ன பார்க்கிறார், தாகூர் அரேஞ்ச் த ஃபேமஸ் கேத்தூரி மகோத்சவமே, அதாவது அங்கே வந்து மகோத்சவத்தை வந்து அதை வந்து அரேஞ்ச் பண்றார். அங்க ஒரு ஃபெஸ்டிவல் வந்து, ஒரு பண்டிகையை வந்து செலிப்ரேட் பண்ணணும்ன்றது வந்து அங்கே அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்றார். திஸ் வாஸ் த ஃபர்ஸ்ட் கௌர பூர்ணிமா ஃபெஸ்டிவல் டு ஹானர் த டிவைன் அப்பியரன்ஸ் ஆஃப் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. அதாவது கௌர பூர்ணிமா, நாம கூட இப்போ போன பௌர்ணமிக்கு வந்து நம்ம செய்தோம் இல்லையா. ஸோ டெம்பிள்ல இருந்து அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்தோம். ஸோ அன்றைக்கு வந்து, அதாவது அப்பியரன்ஸ் ஆஃப் லார்ட் கௌரங்கா, அதாவது சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதரித்த நாள். ஸோ அங்கே அந்த அதற்கான ஒரு பண்டிகை வந்து அங்கு முதலில் அவர்தான் தொடங்கினார் என்பது இந்த பதத்துல இருந்து நம்ம பார்க்கின்றோம் இல்லையா. ஸோ டிவைன் அப்பியரன்ஸ் ஆஃப் தி டே ஆஃப் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு. டியூரிங் த ஃபெஸ்டிவல் 6 deities were installed. அதாவது 6
மூர்த்திகள் வந்து ஸ்தாபிக்கப்பட்டது. எது? கௌரங்கா, அதுக்கப்புறம் வல்லபா கண்டா, ஸ்ரீ விரஜ மோகனா, ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீ ராதா கண்டா, ஸ்ரீ ராதா ரமணா. ஸோ இத்தனை டிடிசியுமே வந்து அவர் வந்து ஸ்தாபிக்கின்றார். With his sweet voice, Narottama Dasa began a wonderful kirtan. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அழகான பஜன் வந்து துவங்குகின்றார். His chanting filled the heavens and brought down tears of prema from the eyes of devotees who were all sporting in the ocean of ecstasy. அவருடைய பாடல், சில பேர் பாடும் பொழுது நமக்கு கூட வந்து இன்னும் கேட்கணும்னு தோணும் இல்லையா? ஸோ அது வந்து அவருடைய பக்தியினுடைய நிலையை வச்சு நம்ம பார்க்கின்றோம். ஸோ அவருடைய ஈடுபாடு, நம்ம ஈடுபாடு கொண்டாலே அந்த அந்த நாதமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாடலும் வந்து நமக்கு வந்து ஒரு இனிமையை வந்து கொடுக்கும், ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதே மாதிரிதான் இவருடைய ஈஸ் இன் எக்கஸ்டி மகாபுருஷா இல்லையா? சோ பகவான் மீது, அதாவது அவருடைய பாடல்கள் வந்து செய்யும் பொழுது அதாவது பிரேம பக்தியை வந்து வளர்த்து விடுகின்றது. அங்கிருந்த சுற்றி சூழ்ந்திருந்த அந்த பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மெய்சிலிர்த்து வண்ணம், கண்களில் நீர் வரக்கூடிய அத்தகைய நிலைக்கு சென்று விடுகின்றது. So in the midst of their kirtana, the munificent Sri Chaitanya himself and all his personal associates appeared and joined in the Sankirtana. அதாவது அப்பொழுது வந்து இந்த கீர்த்தனைகள் பாடும் பொழுது சைத்தன்யா மகாபிரபுவும் அவருடைய சகாக்களோடு அங்கு வந்ததாக இந்த இடத்துல வந்து ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. லைக் எ ஃபிளாஷ் ஆஃப் லைட்னிங் இல்லையா? In the midst of the mass of beautiful blue clouds, Sri Chaitanya himself appeared in the crowd of devotees through a divine manifestation. பக்தி ரத்னாகர் அப்படிங்கிற அந்த புஸ்தகத்தினுடைய ரெஃபரன்ஸ்ல இருந்துதான் இங்க பார்க்கின்றோம். All at the time, although Mahaprabhu had left these words years before, அதாவது முன்னையே அவர் சொல்லியிருந்தார், many different devotees saw Mahaprabhu in different ways. வெவ்வேறு நிலைகள்ல வந்து மகாபிரபுவை வந்து கண்டிருக்கிறார்கள். Those for Navadipa Dama saw him more intimately as நிமை சந்திரா ஆர் விஸ்வாம்பரா இல்லையா? அவருக்கு 2 நாமங்களும் உண்டு. So as they knew him during his youth, சிறு பிராயத்துல தெரியும் இல்லையா? Those devotees were attracted to Mahaprabhu in Sakya and Vasalya Rasa இல்லையா? அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் மற்றும் வந்து அதாவது பிள்ளை என்னக்கூடிய, அதாவது பேரண்ட்ஸ், அந்த ஒரு பாவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை நோக்கி அவர்கள் வந்து ஈர்க்கப்படுகின்றார்கள். 6 Goswamis, the followers of 6 Goswamis who only knew Mahaprabhu as a sannyasi, related to him in the mood of Dashya Rasa. அதாவது அவருக்கு வந்து தாசியம் பண்ணக்கூடிய அந்த நிலையில் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். And hundreds of devotees also worship Lord Chaitanya in a Aishwarya mode of awe and reverence இல்லையா? அதாவது அவருடைய ஆப்புலன்ஸ், அவருடைய வைபவத்தை கண்டு பாத்தீங்கன்னா மெய் சிலிர்த்த வண்ணம் வந்து பகவானை அவர்கள் வந்து சேவிக்க ஆரம்பிக்கிறார்கள். இதுதான் அது. இவங்க பஜன்ஸ் பாடும்போது மத்தியில வந்து அதாவது ஒரு பிரகாசத்தோடு வந்து அவர் தோன்றியதாக சொல்லப்படுகின்றது. சோ அவருடைய ஸ்வீட் வாய்ஸ், யாருடைய ஸ்வீட் வாய்ஸ்? நரோத்தம தாசூர் தாகூருடைய ஸ்வீட் வாய்ஸ் கேட்டு. The festival is considered a major achievement in Gaudiya Vaishnavism இல்லையா? ஸோ நம்ம கூட வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு கௌரவ பூர்ணிமா வந்து ரொம்ப மேன்மையாக தான் இஸ்கான்ல வந்து ரொம்பவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. Hundreds and hundreds of devotees were invited, including direct disciples of Mahaprabhu, Nityananda Prabhu, Advaita Acharya. ஸோ எல்லாருடைய சிஷ்யர்கள் எல்லாமே வந்து அழைக்கப்பட்டார். At that time, many differences existed in interpretation of Gaudiya Vaishnavism. Acharya Rayani Jhanava Devi came from Khardaha with her entourage. So presiding over all the Vaishnavas, she resolved their diverse conclusion into one consistent Vaishnava philosophy. யாராவது ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? ஸோ அநேகமான தத்துவங்கள் எல்லாமே ஒன்னொன்னும் அவங்கவுங்களுடைய உணர்தல் புரிதலை வச்சுதான் அவங்க பேசுவாங்க இல்லையா? அவ்வாறு இந்த வேறுபாடுகளை எல்லாமே வந்து விடுத்து, அதாவது ஒன்றே கருத்தை வந்து செயல்படுத்தினார். அதாவது எடுத்துட்டு வந்தது யாருக்கு சேருனாக்கா ஜானவ தேவி என்பவரும் கலந்து கொண்டு அந்த ஒரு செயலை அவர் புரிந்ததாக இந்த இடத்துல வந்து சொல்லப்படும். அதனாலதான் கௌடிய பிலாசபி வந்து ஒன்றே தத்துவத்துல வந்து நிலை பெற்றிருக்கின்றது. For the first time, the festival featured many kirtana styles which integrated the glorification இல்லையா? அதாவது நிறைய சங்கீர்த்தனங்கள் செய்தாங்க. அதுல வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய புகழ் ஆரங்கள் இல்லையா, கிருஷ்ணருடைய புகழ் ஆரங்கள் மற்றும் வந்து அவருடைய லீலைகளை பற்றி எல்லாம் வந்து அழகாக சித்தரிக்கப்பட்டது. Because of so many Vaishnavas are present at one place இல்லையா, நிறைய வைஷ்ணவர்கள் ஒரே இடத்துல இருந்ததால it automatically made a கேத்தூரி ஃபெஸ்டிவல் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியா தனித்தன்மை பெற்றதாக நம்ம வந்து காண முடிந்தது என்று இந்த ரைட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லப்பட்டிருக்கு. It also acted as an important step towards unifying all Gaudiya Vaishnavas இல்லையா? ஸ்ரீ நவதீப தாம பரிக்கிரமா இது.
ஸோ இப்போ கூட வந்து மயாப்பூர் அண்ட் நவதீபா இஸ் சேம் ஒன்லி. மாயாப்பூர் பரிக்கிரம செய்யறவங்க எல்லாம் உண்டு. ரீசென்ட்லி நம்ம சச்சிதானந்த பிரபுஜி கூட வந்து சொன்னாரு. ஈவன் நம்ம கௌரவபூர்ணி சாரி இப்போ நம்ம ராமநவமி அன்னைக்கு கூட அவர் என்ன சொன்னாருனாக்கா, எல்லாருமே ஒரு முறையாவது நம்ம வந்து அந்த மாயாப்பூர் பரிக்கிரமத்தை போய் பார்த்துட்டு வரணும், அதுதான் நவதீபம். ஸோ அங்க ரொம்ப நம்ம வில் எலிவேட் இன்டு ஸ்பிரிச்சுவல்ல போறதுக்கு வந்து அது ரொம்பவுமே வந்து நமக்கு உதவும் என்பது இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. நரோத்தம தாஸ் தாகூர் ரோட் மெனி டிவோஷனல் சாங்ஸ் இல்லையா அபவுட் தி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அதாவது குருதேவரை வந்து பற்றி அவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். பக்தர்கள், பக்தி சேவை, 6 கோஸ்வாமிகள் மற்றும் கௌரநித்தாய், ராதாகிருஷ்ணா இவங்களை பத்தி எல்லாம் நிறைய பக்தி பாடல்கள் எழுதியிருக்கார். Although he composed with sweet melodies in simple Bengali language, Narottama Dasa's songs give Sastric Siddhanta and devotional inspiration. இல்லையா சித்தாந்தங்கள் இல்லையா பிலாசபி இதுவும் நமக்கு கிளியரா நமக்கு புரிய ஆரம்பிக்கும். மேலும் பக்தியை வந்து நம்ம மேன்மையா எடுத்துட்டு போறதுக்கு அதாவது ஒரு ஊக்கம் வந்து அதுல இருந்து நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். Srila Prabhupada often sang these bhajans இல்லையா. So I'm considering them non-different from Vedic Shastra. He quoted them in his Bhagavatam lectures. Prarthana and Prema Bhakti Chandrika are Narottama Das most famous works. அதாவது அவர் ஏற்றி இருக்கிறதுலே வந்து பிரார்த்தனா மற்றும் பிரேம பக்தி சந்திரிகா அப்படிங்கிற அந்த 2 புத்தகங்கள் தான் வந்து மிகவுமே அதாவது பிரபலமானது அப்படிங்கிறது வந்து இந்த இதுல வந்து பயோகிராஃபில வந்து சொல்லப்பட்டிருக்கு. The following expert comes from பிரேம பக்தி. அதாவது பின்வரும் கூடிய அந்த வரிகள் விளக்கம் வந்து பிரேம பக்தி சந்திரிகால இருந்து எடுக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ராதா and Krishna are my goal in life and death, and they are the masters of my breath. Performing my bhajan only for them, I rise and fall in the ocean of prema. I pray I always maintain this conception with my heart as the highest idol. Let me serve the lotus feet of Radha Govinda. Let my mind be filled with dedication to their divine forms that defeat the beauty of Cupid and Rati. இல்லையா மன்மதனையும் வெல்லக்கூடிய அத்தகைய ஒரு தன்மையை கொண்டவர் இல்லையா அவங்களுடைய தெய்வீகமான அம்சம். With a straw between my teeth, I fall at their divine feet and present my humble appeal. அவங்க பாதங்களில் நான் சரணாகதி அடைந்து நான் அவர்களிடத்தில் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். கிஷோரி அதாவது நந்த மகாராஜ் ஷாம சுந்தரா டாட்டர் ஆஃப் த கிங் ரிஷபானு இல்லையா. ரிஷபானுடைய மகள் தான் வந்து அதாவது ஸ்ரீமதி ராதா. You enchant even Hari and your bodily complexion is color of golden lotus இல்லையா. தங்க தாமரை போன்ற நிறம் படைத்தவர் கிருஷ்ணா with a bodily color like an இந்திரனில் அதாவது ப்ளூ ஜுவல் இல்லையா அதாவது நீல நிறமாக. யுவர் பியூட்டி மார்க்ஸ் குபிட் அதாவது மன்மதனையுமே வந்து அதாவது கவர்ந்து இழுக்கக்கூடிய அதனால்தான் மதன மோகனா இல்லையா மதன மோகன மோகினி அப்படின்னு கூட நீங்க சைத்தன்ய சரிதாமிரத்துல படிச்சிருப்பீங்க இல்லையா. ராதைக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய நாமங்கள் அது. ப்ளீஸ் டான்ஸ் வித்தின் மை மைண்ட் என் மனதிலே வந்து நாங்கள் வந்து நடனம் ஆட வேண்டும் என்று அவர் பிரார்த்தனைகள் இந்த இடத்துல. You whose beauty increases the charm of your dazzling ornaments இல்லையா. அவர்களால் அந்த அவர்கள் அதாவது அவங்க போட்டு இருந்த அந்த நகைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருமை அதாவது அழகை இன்னும் கூட்டுகின்றது என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. Day and night I only wish that I shall go on singing your glories in ecstasy. பரவச நிலையிலிருந்து இரவும் பகலும் வந்து நான் தங்களை பற்றுமே வந்து பாட வேண்டும் என்று இந்த இடத்துல வந்து கேட்டுக்கொள்கிறார். நரோத்தம தாஸ் serves ஸ்ரீமதி ராதிகா as சமக்க மஞ்சரி அதாவது சமக்க மஞ்சரிகள் இப்ப ரூப மஞ்சரி இல்லையா அந்த மாதிரி இவரும் வந்து ஒரு மஞ்சரி. சமாதிசின் ராதா கோகுலானந்தா டெம்பிள் கோர்ட்யார்ட்ல இருக்கு அதாவது பிருந்தாவனத்துலதான் பார்க்கணும் இது வந்து. சோ போனா அந்த இடத்துல வந்து அவருடைய சமாதியை வந்து நாம காணலாம். இப்ப நம்ம இந்த பிபிடில என்ன இருக்குன்றது பார்க்கலாம் இல்லையா. இதுதான் வந்து பிரேயர்ஸ். இது இந்த பிரேயர்ஸ்னுடைய விளக்க உரை இது. சோ பிரேயர் பார்க்கலாம் இருங்க. हे बारो करुणा कोरो वैष्णव गोसाई पतित पावन तो मा बिनो के होनाय जहार निकता गेले पाप दूरे जय इमानो दोयला प्रभु के बे कोता पाय
गंगारा पररसा होइले पचेत पावन दर्शेन पवित्रा कोरो इति एई तोमरा गुण हरिस्ताना अपराधे धरे हरिनाम तोमस्ताने अपराधे नहि परित्राण त्वमरा हृदयो सदा गोविंदा विशरम गोविंदा कोहेना मौरा वैष्णव परन परित्यन्मा प्रतिजन्मा कोरि असा चरणे राधुली नरोत्तमा कोरो द्वया अपनार बोली. அதற்கான விளக்கம் தான் இந்த இடத்துல நாம பார்க்க போகின்றோம். என்ன விளக்கம் கொடுக்கறாங்கன்றதையும் நாம பார்க்கலாம் இல்லையா? ஓ வைஷ்ணவ கோஸ்வாமி, ப்ளீஸ் பி மர்சிஃபுல் டு மீ, என் மீது உங்களுடைய கருணை வேண்டும். இது பிரார்த்தனைகள். ஆக்சுவலி there is no one except you who can purify the fallen souls. இல்லையா? நாம எல்லாருமே கட்டுண்ட நிலையில் இருப்பவர்கள், தவறி விழுந்த ஆத்மாக்கள். நம்மளை ரட்சணை செய்வது என்பது ஒரு வைஷ்ணவரால தான் முடியும் என்பது இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. Where does anyone find such a merciful personality by whose mere audience all sins go far away? இல்லையா? அவர் நம்ம முன்னாடி இருக்கும் பொழுதே நம்முடைய பாவங்கள் எல்லாம் விலக்குவதற்கு, அப்படின்னா அந்த அளவுக்கு தெய்வீக அம்சத்தை வந்து பெற்றிருக்க வேண்டும் இல்லையா? தூய பக்தி சேவையில் அவர் திளைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரால மட்டும்தான் நம்முடைய எத்தனையோ ஜென்ம பாவங்கள்ல இருந்து நம்மளால வந்து முக்தி பெற முடியும். ஆஃப்டர் பேத்திங் இன் த வாட்டர்ஸ் ஆஃப் சாக்ரட் கேஞ்சஸ் இல்லையா? கங்கை நதியிலையும் அதே மாதிரிதான். அதாவது நமக்கு பாவங்கள்ல இருந்து மோட்சம் கிடைக்கணும்னு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நாம வந்து இனிமே பாவத்தை செய்யாம இருக்கணும் இல்லையா? அதுவும் அந்த தீர்மானமும் இருக்கணும். மேலும் வந்து இதுவரை ஆற்றிய பாம கர்மங்களிலிருந்து விடுதலை அளிப்பதற்கான வேண்டுதலையும் வந்து கங்கை தாயிடம் வைக்க வேண்டும் இல்லையா? ஒன் பிகம்ஸ் பியூரிஃபைட். அவ்வாறு நம்ம செய்யும் பொழுது நாம தூய்மை அடைகின்றோம். பட் ஜஸ்ட் பை த சைட் ஆஃப் யூ த ஃபாலன் சோல்ஸ் ஆர் பியூரிஃபைட். அதை விட இன்னும் மேன்மை யாரு? அதாவது இங்க குருவை பற்றி தான், ஒரு வைஷ்ணவரை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. மோஸ்ட்லி நரோத்தம தாஸ் தாகூரை பற்றி தான் இருக்கணும். எஸ் ப்ளீஸ். எஸ், அவரை பற்றி தான் இது. ஸோ அவருடைய திஸ் இஸ் யுவர் கிரேட் பவர். அதுதான் உங்களுடைய, அதாவது ஆற்றல், பெரிய ஆற்றல் என்று இந்த இடத்துல வர்ணிக்கப்பட்டிருக்கு. The holy name delivers one who has committed an offense to Lord Hari. But if one commits an offense to you, there is no means of deliverance. இல்லையா? எப்பவுமே குருனுடைய பாதங்கள்ல வந்து நாம வந்து தவறுகளை இழைக்க கூடாது. அந்த அபராதங்களை வந்து நம்மளால தீர்க்கவே முடியாது. அதனால பகவானுடைய பாதங்களில் நாம் அதாவது தவறித்தாலும் பகவான் நமக்கு மன்னிப்பு கொடுத்துருவார். ஆனால் ஒரு வைஷ்ணவனுடைய பாதங்களில் நாம குருவுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அபராதங்கள் செய்யக்கூடாது. My heart is always the resting place of Lord Govinda, and Lord Govinda says the Vaishnavas are in my heart. அதாவது என்னுடைய ஹிருதயத்துல பகவான் இருக்கின்றார், ஆனால் பகவான் என்ன சொல்கின்றார்? அவருடைய ஹிருதயத்துல எல்லா வைஷ்ணவர்களும் இருக்கின்றார்கள் என்று அவர் உரைக்கின்றார். I desire the dust of your holy feet in every birth. இல்லையா? அதாவது இந்த இடத்துல மோட்சத்தையும் கேட்கல. ஒவ்வொரு ஜென்மத்திலையுமே தங்களுடைய திருப்பாதங்கள் இல்லையா, அந்த புனிதமான பாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு தூசியை, ஐ டிசையர் த டஸ்ட், அது தேவை இல்லையா அவருக்கு. I make. So please consider Narottama yours and be kind upon him அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஆக்சுவலி இதுதான் பிரார்த்தனைகள் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் வந்து நரோத்தம தாகூர் வந்து சம்பக மஞ்சரி, கிருஷ்ணலீலையில வந்து சம்பக மஞ்சரியாக இருக்கிறார். சைத்தன்ய மகாபிரபு predicted his appearance. அவர் முன்னாடியே சொல்லியிருந்தார். மகாபிரபு டெபாசிட்டட் கிருஷ்ண பிரேமா இன் பத்மாவதி ரிவர். பத்மாவதி ரிவர்ல வந்து அந்த கிருஷ்ண பிரேமையை வந்து அவர், அதாவது he has already அது வந்து சேர்த்து வச்சிருந்தார். நரோத்தமா தாசு தாகூர் got it when he took the bath there. அங்கே அவர் ஸ்நானம் பண்ணும்பொழுது அவர் அதை பெற்றார் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ பிரேம பக்தியை வந்து அந்த இடத்துல அவர் விட்டு போனார். அதை வந்து ஸ்வீகரித்தது யார் என்றால் நரோத்தம தாஸ். பேரண்ட்ஸ் பேர், அவங்களுடைய தந்தை பெயர் கிருஷ்ணானந்தா, தாயார் பேரு நாராயணி. ஸோ அவங்களுக்கு வந்து நரோத்தம தாஸ் தாகூர் வந்து அவருடைய உடல்ல வந்து தெய்வீகமான அம்சங்களை எல்லாமே காண அவங்களால முடிஞ்சது. நரோ மீன்ஸ் நரா அப்படின்னா, நரா என்றால் மனிதன் இல்லையா? உத்தமா அப்படின்னாக்கா உத்தமர், மனிதர்களிலே உத்தமமானவர் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. He heard about Mahaprabhu from Krishnadas Kaviraj Goswami. அவர் தான் சைத்தன்ய சரிதாமிரதத்தை எழுதினது இல்லையா? ஸோ அவர்கிட்ட இருந்து வந்து சைத்தன்ய மகாபிரபு பற்றி அவரால் தெரிந்து கொள்ள முடிந்தது. வாண்டட் டு மீட் மகாபிரபு, மகாபிரபுவை சந்திக்கணும்னு நினைக்கிறார். ஹேட் a dream of நித்யானந்த பிரபு and got instruction to go to பத்மாவதி ரிவர். ஸோ அவருடைய கனவுல வந்து
நித்யானந்த பிரபு தோன்றி நீ வந்து பத்மாவதி நதிக்கு செல்லணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து கொடுக்கப்படுகின்றது. ஸோ காட் கிருஷ்ண பிரேமா இன் பத்மாவதி ரிவர். ஸோ அங்கே அவர் ஸ்நானம் பண்ணதுனால கிருஷ்ண பிரேமை அங்கே சைத்தன்ய மகாபிரபு விட்டு சென்றதை வந்து அவர் வந்து ஸ்வீகரித்தார். ஸோ அது வந்து தட் இஸ் அ குவாலிட்டி, அதாவது நம்முடைய அந்த செயல்படும் விதம், அதாவது இயல்பு குவாலிட்டின்னா இயல்பு. ஸோ அந்த இயல்பை அவர் வந்து பெறுகின்றார். சீக்ரெட் ட்ரியர்ஸ் ஆஃப் லவ் ஆஃப் காட் கெப்ட் இன் ரிசர்வ் ஃபார் நரோத்தம தாஸ் தாகூர். அவர் அதாவது பரவச நிலையை அடைபவர். ஸோ சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு இல்லையா. ஸ்ரீ கிருஷ்ண, இதுதான் அந்த பாடல் நரோத்தம தாஸ் பஜன். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு தோயோ கோர மோரி தோமாபினா கேத்வயாலு ஜகத் சம்சாரே. Please be merciful, because who can be more merciful than your lordship within these three worlds? இந்த உலகத்திலும் தங்களை விட வந்து கருணை புரிவர் உள்ளம் கொண்டவர் யாரும் கிடையாது. சோ சைத்தன்ய மகாபிரபு இடத்துல வந்து நரோத்தம தாசு தாகூர் வேண்டிக் கொள்கின்றார். யுவர் இன்கார்னேஷன் ஜஸ்ட் டு ரீக்ளைம் த கண்டிஷன் இல்லையா. நம்மள எல்லாரையுமே வந்து தவறி விழுந்த இந்த கட்டுண்ட ஆத்மாக்களை வந்து கரை சேர்ப்பதற்காக தான். பட் ஐ அஷூர் யூ that you will not find a greater fallen soul than, என்னை விட மோசமான ஒரு தவறி விழுந்த ஆத்மா இந்த பிரபஞ்சத்துல வந்து யாரும் கிடைக்காது. therefore my claim is first. அதனால என்ன ஃபர்ஸ்ட் வந்து நான் தான் உங்களுடைய ரட்சணை எனக்கு தான் தேவை ஃபர்ஸ்ட் அப்படின்றது வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். பிருந்தாவனத்திற்கு செல்கின்றார். ஆஃப்டர் கெட்டிங் ட்ரீம் ஆஃப் மகாபிரபு, he cried in separation from Rupa and Sanatan. So he meets Jiva Goswami. அவர் செல்லும் பொழுது ரூப கோஸ்வாமி அண்ட் சனாதன கோஸ்வாமி இருப்பது கிடையாது. ரூப கோஸ்வாமி அவருடைய அண்ணன் இல்லையா, அனுபமா கோஸ்வாமியுடைய மகன் தான் இல்லையா, சகோதரனுடைய பிள்ளைதான் ஜீவ கோஸ்வாமி. அவர் மட்டும்தான் இருக்கார். அவரை வந்து சந்திக்கின்றார். சர்வட லோகநாத் கோஸ்வாமி, ஏன்னா அவர் வந்து தீட்சை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவார். ஜீவ கோஸ்வாமி யாருக்குமே வந்து தீட்சை கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த இப்பெல்லாம் நம்ம வந்து தீட்சைக்கு வந்து ஃபில் பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம வந்து நிறைய வாட்டி கேட்டுக்கிறோம். ஆனா அந்த காலகட்டங்கள்ல வந்து தீட்சை வந்து அவ்வளவு சுலபமாக வழங்கப்படுவது கிடையாது. குருனுடைய ரோல் என்னன்னா, கடைசி டிசைப்பிள் வரைமே அவங்க இந்த பிரபஞ்சத்துல இருக்க வேண்டியிருக்கு. அவங்களை கரை சேர்த்த பிறகுதான் அவங்களே வந்து மோட்சத்திற்கு போக முடியும். இதுதான் வந்து குருனுடைய இது. ஸோ எவ்ரி டிசைபிள் he has to be there, otherwise he has to be reborn. ஏன்னா அதுதான் குருனுடைய கனெக்டிவிட்டியே. அதனால்தான் நம்ம இனிஷியேஷன் எடுத்துட்டாலும் தவறுகள் நாம் எதையுமே இழைக்க கூடாது. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுல எல்லாமே நம்ம ஸ்ட்ராங் கன்விக்ஷன் தேவை இல்லையா, ஃபர்ம் கன்விக்ஷன். சர்வ்டு லோகநாத் கோஸ்வாமி, அவருக்கு வந்து தொண்டு புரிந்த பிறகு அவரும் வந்து இவருடைய தொண்டை மெச்சி அவருக்கு வந்து அதாவது தீட்சை வழங்குகிறார். டுக் இனிஷியேஷன் ஃப்ரம் மீ. நரோத்தம தாஸ் வாஸ் லோகநாத் ஒன் அண்ட் ஒன்லி டிசைபிள். அதாவது அவர் ஒருத்தர் தான் வந்து அவருக்கு டிசைபிள். ஜீவ கோஸ்வாமி வந்து சிக்ஷா குரு. ஸோ எல்லா வேத சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தது. ஸ்ரீனிவாஸ், நரோத்தம தாஸ், துக்கி கிருஷ்ணா தாஸ், வேற ஆர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, இவங்க எல்லாருமே when the studies were completed, Jiva gave them the titles Acharya, Tagore and Shyamananda Pandit respectively. துக்கி கிருஷ்ணதாஸ் நம்ம போன வாரம் படிச்சோம் இல்லையா, அவருக்கு ஷியாமானந்த பண்டிட் என்று பெயர் வைத்தார். அதே மாதிரி நரோத்தம தாஸ் தாகூர் இல்லையா, அடுத்து தாகூர் மற்றும் ஆச்சாரியா. ஜீவ கோஸ்வாமி sent them to பெங்கால், மீண்டும் வந்து விருந்தாவனத்துல இருந்து அனுப்பிடுறார். after getting message from ஜான்வதேவி for preaching Vaishnava philosophy இல்லையா. அதாவது இவர் என்ன பண்றாரு, சில புஸ்தகங்கள் எல்லாத்தையுமே வந்து அதாவது ஒரு வண்டியில, ஸோ புல்லக்காட் இல்லையா, ஸோ புல்னாக்கா அதாவது மாட்டு வண்டி, அதுல போட்டுன்னு போறாரு. விச் கெட்ஸ் ஸ்டோலன், அதுவும் வந்து களவு போய் விடுகின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் புக் டிஸ்ட்ரிபியூஷன் நரோத்தம தாஸ் தாகூர், ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியா அண்ட் ஷியாமானந்தா பண்டிட், இவங்க 3 பேர் தான் புக் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த அப்பவே இருந்திருக்கு. ஸோ அதுதான் நம்ம பிரபுபாதர் அதையே இந்த இடத்துல இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கு கூட வந்து டொனேஷன்ஸ் எல்லாம் வந்தா கூட அதை வந்து இட் வில் பி ஒன்லி யூஸ்ட் ஃபார் த டெம்பிள் அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த ப்ரோக்ராம்ஸ்க்கு தான் அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்றதே. அது வந்து எந்த அதாவது டிவோட்டிஸ்க்கும் கூட அது வந்து வழங்கப்படுவது, அதுல இருந்து டிவோட்டிஸ்க்கு எதுவுமே வந்து கொடுக்கறது கிடையாது. தோஸ் ஹூ ஆர் ஸ்டேயிங் இன் த டெம்பிள், அவங்கள எல்லாமே வந்து இந்த புக்ஸ் வந்து சேல் பண்ணி அதுல வரக்கூடிய அந்த ப்ராஃபிட் வச்சுதான் அவங்களுடைய, அதாவது அந்த மார்ஜின் இருக்கு இல்லையா, அதை வைத்துதான் அவங்களுடைய அதாவது அவங்களுடைய ஜீவன் வந்து கழிக்கிறார்கள். இன்றைக்கு கூட அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ண. நோ ப்ரீஸ்ட் இஸ் பெய்ட் இன் ISKCON, ஆக்சுவலி எவ்ரிதிங் இஸ் a ஃப்ரீ சர்வீஸ் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அந்த சிஸ்டம் வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் வந்து நம்ம பிரபுபாதர் அவர்கள் வந்து நிறையவே செய்து வச்சு போயிருக்கார். 50 years after disappearance, 50 ஆண்டுகளை கழிச்சு
நரோத்தமா ஆர்கனைஸ்ட் ஆனுவல் ஃபெஸ்டிவல்ஸ், அதுதான் கவுட ஃபெஸ்டிவல்ஸ் இப்ப பார்த்தோம் இல்லையா. இன்ஸ்ட்ரக்டட் மகாபிரபு இன்ஸ்ட்ரக்டட் டு ரைட் வைஷ்ணவ பஜன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காரு. ஸோ வைஷ்ணவ பஜன்ஸ் எல்லாமே எழுதியிருக்கார். ஸோ மேலும் கோபாலபுரம் வில்லேஜ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து விப்ரா தாஸ் அப்படின்றவர் இருந்தார். He had a poisonous snake living in his wicker grain storage bin. அதாவது நம்ம கூட ஸ்டோரேஜ் கேபின் வச்சிருப்போம் இல்லையா. ஸோ அந்த காலத்துல எல்லாம் உண்டு, பெரிய பெரிய இதுல வச்சு நம்ம வந்து அரிசி பருப்பு இதெல்லாமே வந்து ஸ்டாக் வச்சிருப்போம். அது மாதிரி அவருடைய இதுல இருந்தது. நரோத்தமா விசிட்டட் விப்ராதாஸ் ஹவுஸ், த ஸ்னேக் வேனிஷ்ட். அதாவது அந்த பாம்பு வந்து அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. அண்ட் இன் இட்ஸ் பிளேஸ் அப்பியர் டேட்டிஸ் ஆஃப் கௌரா அண்ட் விஷ்ணு பிரியா. அதாவது விஷ்ணு பிரியா வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய அதாவது மனைவி இல்லையா. ஸோ முதல் மனைவி விஷ்ணு பிரியா, அதுக்கு லக்ஷ்மி பிரியா தான் இரண்டாம் மனைவி. கௌர சுந்தரா அண்ட் இஸ் பிலவுட் விஷ்ணு பிரியா கேம் அவுட் ஆஃப் த கோலா அண்ட் கிளைம். அது நடந்து வந்து நரோத்தமதாசருடைய கைகள்ல வந்து தஞ்சம் புகுகின்றது, அதாவது வந்து நிற்கின்றது ஆக்சுவலி. ஸோ Prabhupada's word, prayers of Narottama Das Thakur, said, this sound is above the material platform. அதாவது இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும், இதனுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னா பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து நம்ம பார்த்தால் கண்டிப்பாக இதை உணரவே முடியாது. ஏதோ வந்தாங்க போனாங்க அப்படிதான் நினைப்போம். ஆனால் ஒரு ஆச்சாரியா, ஒரு குருனுடைய மகிமை, அவருடைய செயல்கள், இதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளணும்னா நம்ம வந்து பௌதீக தளத்தை விட்டு ஆன்மீக தளத்திற்கு சென்றால் மட்டும்தான் நம்மளால அதை புரிந்து கொள்ள முடியும். So, and there is no need of understanding the language. It is just the thunder burst. இல்லையா, இடி போலதான். So everyone can hear the sound of thunder. There is no misunderstanding. இல்லையா, இடி இடிச்சா எல்லாராலுமே கேட்க முடியும். அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலா நம்ம வந்து சொல்லணுமா, இப்படி இருக்கும் அப்படி இருக்கணும், ஒண்ணுமே கிடையாது. அதே போலதான் these songs are above the material platform. Yes, இந்த பௌதிக அதாவது உலகத்திற்கு அப்பாற்பட்டது. They crack like thunder within the heart. இல்லையா. ஸோ அதுதான் நம்ம வந்து ஸ்ரீ கிருஷ்ணா பிரேமா இல்லையா, அந்த பாட்டு பாடுறோம் இல்லையா, அந்த பாடு கூட நம்ம கேட்கும்பொழுது மனசு ரொம்பவுமே நிறைவடைகின்றது. ஸோ கண்ணில் தண்ணி வராதவங்களுக்கு கூட கண்ணில் தண்ணி வரும். ஸோ அந்த மாதிரி கல்லா இருக்கிறவங்கள கூட கரைக்க வைக்கும் அந்த பாடல் ஆக்சுவலி பிரேமா பாடல் இல்லையா. So Narottama Das Thakur, a great devotee and acharya of Gauda Vaishnava cult, has sung, my dear Lord, I have simply wasted my life. நான் வெறுமனே நான் என்னுடைய வாழ்க்கையை வந்து அதாவது வேஸ்டாவே, அதாவது தேவையற்றதாக ஆக்கிவிட்டேன். Having obtained the human body, இந்த மனித உடலை பெற்று, I have neglected to worship you lordship. அதாவது நான் தங்களை வணங்குவதையே நான் வந்து உதாசீனப்படுத்தி விட்டேன். and therefore I have willingly drunk poison அப்படின்னு சொல்லிட்டார். அதனால நான் வந்து விருப்பத்தோட இந்த விஷத்தை வந்து அருந்துகின்றேன். In that words, human body is especially meant for cultivating knowledge of devotional service to Lord, without which life becomes full of anxieties and miserable conditions. இல்லையா, இது அவர் வந்து சொல்ற இது வந்து எதற்கென்றால் நம்மள போல இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து நம்முடைய முதன்மையான கடமை வந்து பக்திக்கு வழங்கணும் இல்லையா. அதை விடுத்து நாம வேறு ஒரு செயல்களுக்கு நம்முடைய முக்கியத்துவத்தை கொடுத்தால் நம்ம வாழ்க்கையில வந்து குழப்பம், கலக்கம் இல்லையா, பயம் எல்லாமே, குரோதம் எல்லாமே இருக்கும் நம்ம வாழ்க்கையில. அதனால நம்ம நிறைய பாவங்களை தான் நம்ம செய்வோம். So hari hari bifale janma gonainu manushya janmena paye radha krishna na bajiye janiye shunye visha kinau. அதாவது இந்த இந்த மீனிங் ஃபேவரட், அதாவது நம்ம பிரபுபாதருடைய விருப்பமான ஒரு பஜன் எதுனா இதுதான். I have spend my life uselessly. அதாவது அதை யூஸ்ஃபுல்லா நான் கழிக்கல. ஸோ மேலும் having obtained the human birth and having not worshipped Radha Krishna, I have knowingly drunk the poison அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தெரிந்தே நான் விஷத்தை அருந்தியதற்கு சமமாகின்றது. அதாவது அவங்களுடைய மேன்மைகளை தெரிந்தும் நான் அவர்களை வந்து பக்தி செய்யவில்லை என்றால் அது நான் தெரிந்தே, அது விஷம் என்று தெரிந்தே நான் அருந்தினேன். விஷத்தை குடிச்சா நமக்கு உயிர் போகுன்றது தெரியும், ஆனா அது தெரிஞ்சும் நான் குடிச்ச மாதிரி அதற்கு சமமாக இந்த இடத்துல ஓமையாக கொடுத்திருக்காங்க. ஆல்தோ கம்போஸ்ட் வித் ஸ்வீட் மெலடிஸ் இன் சிம்பிள் பெங்கால் லாங்குவேஜ் இல்லையா, அதாவது நல்ல அழகான பாடல்கள்லாம் எழுதியிருக்கார். நரோத்தமா தாஸ் சாங்ஸ் கிவ் சாஸ்திரிக் சித்தாந்த் அண்ட் டிவோஷனல் இன்ஸ்பிரேஷன் இல்லையா, அதை கூட நம்ம படிச்சாச்சு. அப்படி அவர் ஏதாவது பிலாசபியை வந்து அழகா எடுத்துரைத்திருக்கிறார். மேலும் பக்தியை வந்து மேன்மைப்படுத்துவதற்கான மார்க்கமும் அது ஏற்படுத்தி கொடுக்கின்றது. எக்ஸ்பர்ட் இன் பிரேம பக்தி சந்திரிகாலா அப்பயே படிச்சோம் இல்லையா. I rise and fall in the ocean of prema. I pray that I can always maintain this conception within my heart as the highest idol.
அதாவது ராதா அண்ட் கிருஷ்ணா ஆர் மை கோல் இன் மை லைஃப் அண்ட் டெத். அதுதான் இந்த பாடல். ராமா ராதா கிருஷ்ண அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்ன பாடல், ராதா கிருஷ்ண பிராணம் அதுவும் ராதா கிருஷ்ண பிராணமோரா. பிராணா மீன்ஸ் லைஃப், மோரா இல்லையா? சோ அதாவது பிராண மோரா லைஃப் நமக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம இந்த பாடலுடைய வரி லைஃப் அண்ட் டெத் அவங்க கையில தான் இல்லையா? எவ்ரிதிங் இஸ் இன் த ஹேண்ட்ஸ் ஆஃப் த கிருஷ்ணா. தே ஆர் த மாஸ்டர்ஸ் ஆஃப் மை பிரீத். என்னுடைய சுவாசத்தினுடைய அதிகாரியே அவர் தான் இல்லையா? அவர் வந்து அவருடைய அனுமதி இருந்தா நம்ம சுவாசிக்க முடியும், அவருடைய அனுமதி இல்லைன்னா நம்முடைய சுவாசம் இருக்காது. அதுதான் இந்த இடத்துல பர்ஃபார்மிங் மை பஜன் ஒன்லி ஃபார் தெம். அவர்களுக்காக மட்டுமே நான் இந்த பஜனையை வந்து பாடுகின்றேன். அதனால ஐ ரைஸ் அண்ட் ஃபால், நான் விழுகின்றேன் எழுகின்றேன் இந்த இந்த எந்தல இந்த ஓஷன் ஆஃப் பிரேமா, பிரேமை எனக்கூடிய அந்த கடல்ல வந்து நான் விழுந்து எழுந்து கொண்டிருக்கின்றேன். ஐ ப்ரே தட் ஐ கேன் ஆல்வேஸ் மெயின்டைன் திஸ் கன்செப்ஷன் வித்தின் மை ஹார்ட் ஆஸ் மை ஹையஸ்ட் ஐடல். இப்ப அவர் சொன்ன அந்த அவருடைய ஓமை இல்லையா? சோ பகவானை அவர் எவ்வளவு உயர்வாக வைத்திருந்தால் இதை வந்து நான் மனசுல எப்பவுமே வந்து பதிய வச்சுக்க முடியும்ன்ற பிரார்த்தனை தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சமாதி வந்து நரோத்தம தாஸ் தாகூர் வந்து கோட்யாட் ஆஃப் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோகுலானந்தா டெம்பிள் விருந்தாவனத்துல வந்து இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அவருடைய சமாதி. சோ மேலும் வந்து சம் வைஷ்ணவ பஜன் ஸ்ரீ குரு சரண பத்மா இல்லையா? ஃபர்ஸ்ட் சாங் ஸ்ரீ குரு சரண பத்மா இல்லையா? கேவல பகதி சத்மா பந்து மோய் சாவதானா. ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாடல். ராதாகிருஷ்ண பிராணமோரா நிதை பாத கமலா ஸ்ரீ ரூப மஜரி பாதா பிருந்தாவன ரம்யஸ்தானா ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு. இது நம்ம அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் சாங்கும் இந்த சாங்கும் காலையில குரு பூஜையில ஃபர்ஸ்ட் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா இது பாடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து குரு சரண பத்மா வந்து பாடுவாங்க. ஜெய அனிலோ பிரேமதானா இது நம்ம ராதிகா மாதாஜி உங்களுக்கு டீச் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஹரிஹராய அதான் ஹரிஹராய நம கிருஷ்ணா கௌரங்க போலித்தே ஹேபே. இந்த மாதிரி வந்து நிறைய பாடல்கள் வந்து அவர் பாடியிருக்கார். சிங்கிங் தீஸ் வைஷ்ணவ சாங்ஸ் ஆஃப் டிவோஷன் இஸ் எசென்சியல் டூல் ஃபார் பக்தி யோகா. எஸ், பக்தியை நம்ம வந்து மேன்மைப்படுத்திக்கணும்னா பாடல்கள் பாட பாட நமக்கு பக்தி மேன்மையாகும். இட் ஒன்ஸ் லிபரேட்ஸ் அஸ். நம்ம பக்தியில போகும்போது இந்த துயரான துன்பம் நிறைந்த இந்த சாகரத்துல நம்ம மீண்டும் வர வேண்டிய அவசியமே இருக்காது இல்லையா? இந்த டெம்பரரி வேர்ல்டுக்கு நம்ம திரும்பி வர வேண்டியதே இல்லை. ஸோ ஹையர் லெவல் ஆஃப் லவ் டு காட் வி கேன் அச்சீவ். ஆக்சுவலி டிரான்ஸ்டென்டல் சவுண்ட் கே கேரியர்ஸ் டு த டிரான்ஸ்டென்டல் ரெலம் இல்லையா? பக்தியோடு நாம வந்து அந்த பக்தி கலந்த அந்த சப்தத்தை நாம கேட்கும் பொழுது அந்த பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு நாம வந்து செல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதோட இன்னைக்கு நம்ம நரோத்தம தாஸ் தாகூரை பற்றியான கிளாஸ் வந்து நிறைவடைகின்றது. நிறைய பாட்டு பாடி இருக்காரு. ஆமா, நிறைய பாட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு? அது ஒரு 2 நிமிஷம் முடிச்சா நான் பாடி காமிச்சிடுறேன். கண்டிப்பா பாடுங்க பிரபு, பாடுங்க. वृंदावन रम्य स्थान दिव्य चिंतमणि धाम रतन मंदिर मनोहरा अवतकारी निधि निरे राजा हमसे केली कोरे था है शोभे कनक कमला तारा मध्य हेमा पीठा अष्टतले वेसिता अष्टतले प्रधान नायिका तारा मध्य रत्न स्थाने बोसे अक्षय दुई जाने श्यामा संगे सुंदरे राधिका रूप लावण्य राशि अमीय प्रोचिय काशी हास्य परिहास संभाषणे नरोत्तम दास कोई नित्य लीला सुख मोई
Sadai Puruka Moramani. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare. Thank you, Mataji. தேங்க்யூ பிரபு, ரொம்ப அருமையா பாடுனீங்க. நல்லா பாடினார், நல்லா இழுத்து ராகமா நல்லா இருந்தது. மாதாஜி ஒரு நிமிஷம் தான் டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டா. படிங்க படிங்க. நீங்க வீடியோ ஆன் பண்ணி படிச்சீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அது சரியில்லை மூஞ்சி எல்லாம். இப்போ ஐயோ, this is not important. இது இம்பார்ட்டன்ட். நீங்க ஆன் பண்ணிட்டு படிங்க. உங்களை எல்லாம் யாரும் இவங்க எல்லாம் பாக்கணும் இல்லையா? நான் பாத்திருக்கேன். அவங்களே எங்களை பாத்திருக்காங்க. பிரசன்டேஷன் ஒண்ணு கொடுத்திருக்க மாதாஜி. Beautiful Vrindavana is filled with Chintamani gems and many jeweled places and palaces and temples. Correct. Many regal fans play in the waters of the Yamuna, and in those waters a splendid golden lotus flower grows. Number 2, in the middle of that lotus is a golden place surrounded by 8 petals. Yes. On these 8 petals, the 8 principal gopis reside, and in the center, Lord Shamsundra and beautiful Srimati Radharani sit on a jeweled throne. Yes. Next, the great beauty of the divine couple and their charming, joking, and laughter appears to be constantly showing nectar everywhere. Narottama Dasa says, I pray that these blissful, eternal, transcendental pastimes of the divine couple may be always manifest in my heart. Hare Krishna Mataji. Jai Ho. Narottama Das Prabhu ki Jai Ho. Thank you Prabhu. Very nicely recited. Okay. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு மீண்டும் சைத்தன்ய மகாபிரபு கிளாஸ்ல பார்க்கலாம். சைத்தன்ய சரிதாமிரதத்துல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓவர்சைட் இன்னைக்கு கிளாஸ் எப்படி இருந்தது? ஏன்னா ஆஃப்டர் லாங் டைம் ஐ டுக் சைத்தன்ய சரிதாமிரதம். நல்லா இருந்தது மாதாஜி. ஓகே.